Praise Lord. I'm Tyson from ITC Quality Church. இன்னைக்கு பைப்லைன் மீட்டிங் சன் ஆஃப் காட்லங்கிற டாபிக்லேருந்து நடத்துனது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு ஆரம்பம் முதல் முடிய வரையும் இந்த கோஆர்டினேஷன்ஸ் கண்டக்ட் பண்ண விதம், இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணது அண்டு ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அட் த சேம் டைம் வந்து இன்னும் ஆவிக்குரிய விதத்தில் வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான மெசேஜஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. அது ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.